கொட்டாவியே விடுறோம். கொட்டாவி விடுறப்ப நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், கொட்டாவியை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் டாக்டர் அஜய் ரவி. பொதுவாக ஏதாவது ஒரு ஸ்கூல்லையோ காலேஜ்லையோ இல்லை ஏதாவது மீட்டிங்கில் இருக்கப்ப யாராவது ஒருத்தவங்க கொட்டாயை விட்டோன்னே மற்றவங்க என்ன சொல்லி கிண்டல் பண்ணுவோம், என்னது தூக்கம் வந்துச்சா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவோம். பட் ஃபேக்ட் என்ன அப்படின்னு சொன்னால், கொட்டாவி அப்படிங்கிறது நம்ம விழித்து இருக்கிறதுக்கும் தூக்கம் வர்றதுக்கும் உண்டான போராட்டம் தான் கொட்டாவியாக வெளியில் வருது. அதாவது தூக்கம் வர்றப்ப நம்ம இல்லை இந்த தூக்கம் வேணாம், அவங்க பேசுகிறத நான் லிசன் பண்ணுறேன், அட்டென்ஷன் கொடுக்கறதுக்காக நம்ம உடம்புல ஏற்படுற மாற்றங்கள்னால வர்றது தான் இந்த கொட்டாவி, யானிங் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்கிறது. இப்படி வர்றப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நல்லா சுவாசத்தை இழுத்து விடணும், நல்லா டீப் பிரெத் எடுக்கணும். ஏன்னா மூளையில் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருப்ப கொட்டாவி வரலாம். ஸோ அதனால் டீப் பிரெத் எடுக்கணும். குளிர்ந்த தண்ணி குடிக்கணும். ஐஸ் வாட்டர் நான் சொல்ல வரல, சூடாக தண்ணி குடிக்க வேணாம். குளிர்ந்த கோல்டு வாட்டர்னு சொல்லுவோம் இல்லையா, சாதாரண பச்சை தண்ணி, குளிர்ந்த தண்ணி குடிக்கலாம். இல்லைனா ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம், ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கலாம். இல்லை ஏதாவது மீட்டிங் போகிறப்போ உங்களுக்கு அப்படியே டயர்டாக இருக்குது, தூக்கம் வர்ற மாதிரி இருக்குன்னா டக்குன்னு நம்ம அங்கே மீட்டிங்கில் போய் அட்டென்ஷனாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்காக கொட்டாவி விட்டுரும். அதாவது கொட்டாவிங்கிறது கான்ஷியஸாக வர்றதில்லை, நம்ம உடம்புல ஏற்படுற ரிஃப்ளெக்ஸ். அது கான்ஷியஸ் லெவலுக்கு மேலே ஒரு அன்கான்ஷியஸாக ஒரு சுயநினைவே இல்லாமல் நம்மளை அறியாமல் வர்ற விஷயம் தான் அந்த கொட்டாவி. ஸோ ரொம்ப டயர்டாக இருக்கீங்க அப்படின்னா மீட்டிங் போகிறதுக்கு முன்னாடி நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் கர்ச்சீஃபில் நல்லா ஈரத்தை தண்ணியை வச்சு நெத்தியில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் கொட்டாவி வராது. ஏன்னா கொட்டாவிங்கிறது ஒரு கேளிக்கையான விஷயமாயிடுச்சு. யாராவது கொட்டாவி விட்டாங்கன்னா உடனே கிண்டல் அடித்து சிரிக்கிறது. இன்னொன்று ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, கொட்டாவி ஹைலி கண்டேஜியஸ், ஈஸியாக பரவக்கூடியது. நீங்கள் கவனித்து பாருங்கள், ரூமில் உட்காந்துப்பீங்க, ஃபர்ஸ்ட் ஒருத்தர் கொட்டாவி விடுவாங்க, அதை பார்த்தவங்க இன்னொருத்தவங்க கொட்டாவி விடுவாங்க. அதனால தான் இந்த கொட்டாவியை எம்பத்தியோடு ரிலேட் பண்ணியிருக்காங்க. எம்பத்தி அப்படின்னா இந்த பாவப்படுறது, பரிதாபப்படுறதுன்னு சொல்லி அடுத்தவங்க மேலே இறக்கப்படுறது, அடுத்தவங்களுடைய உணர்ச்சிகளை உணர்றது, அதுக்கு பேர் தான் எம்பத்தின்னு சொல்லிட்டு. எம்பத்தியை பற்றி தனியாக ஒரு வீடியோ கண்டிப்பாக பேசலாம். ஸோ அதோட லிங்க் பண்ணுவாங்க. பொதுவாக ரொம்ப பிரியமாக இருக்கிறவங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஒரு நல்ல அம்மா பொண்ணு பிள்ளைங்க, ஸோ அந்த மாதிரி நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறப்ப யாராவது ஒருத்தவங்க கொட்டாய் விட்டாங்கன்னா இன்னொருத்தவங்க கண்டிப்பாக கொட்டாய் விட்டுருவாங்க மோஸ்ட் ஆஃப் த டைம். ஈவன் வீடியோ காலில் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா கூட கொட்டாய் வரும். இன்னும் கொட்டாவி பற்றின ஆர்டிக்கல் ரீட் பண்ணுறப்ப, இல்லை கொட்டாவி பற்றின வீடியோஸ், இல்லை அதை பற்றி பேச்சுவார்த்தைகள், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறப்ப கூட சில பேருக்கு கொட்டாவி வரலாம். ஏன் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கூட கொட்டாவி வரலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த அத்லெட்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸ்போர்ட்ஸ் பர்சன், அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பர்டிகுலர் ஸ்போர்ட்ஸ், அவங்க காம்படிஷன் போகிறதுக்கு முன்னாடி சில பேர் நிறையா கொட்டாவி விடுவாங்க. அதுக்கு மீனிங் ரொம்ப போராக இருக்காங்க, அந்த விளையாட்டு மேலே ஈடுபாடு இல்லாமல் இருக்காங்கங்கிற அர்த்தம் கிடையாது. அதுக்கு மீனிங் அவங்களுடைய கான்ஷியஸ் லெவல் அந்த ஸ்போர்ட்ஸ் மேலே அதிகமாகுது, அட்டென்ஷன் ரொம்ப அதிகமாகுது, ஃபோக்கஸ் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகுது. அதனால தான் அவங்க அதிகமாக கொட்டாய் வருது. ஸோ இனிமேல் யாராவது கொட்டாய் விட்டாங்கன்னா, எஸ்பெஷலி டீச்சர்ஸ், லெக்சரர்ஸ், சரி யாராவது கொட்டாய் விட்டாங்கன்னா அவங்களுக்கு தண்ணி கொடுக்க சொல்லுங்கள். அவங்க இருக்கிற பொசிஷனை விட்டு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி உட்கார சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா அவங்க அந்த கொட்டாவியை உங்களுக்கும் ஒட்டி விட்டுருவாங்க. ஸோ தொடர்ந்து டாக்டர் ஜிகோ சேனல் பாருங்கள். நிறைய ஹெல்த் டிப்ஸ் பற்றி பேசலாம், நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் பற்றியும் பேசலாம். நன்றி.